அவனுக்கு கிடைக்கிற ஆதாயம் வந்து மரணம். அவன் நம்ம ஆத்மாவை நம்ம இழந்து கொடுக்கும். பூமியை நான் வாழ போகிற கொஞ்சம் வாழ்க்கை தான். எவ்வளோ கவலை, எவ்வளோ துக்கங்கள் வேதனை நீங்கள் பார்த்துட்டீங்க. நீங்களோட வாழ்க்கை இதே இடத்துல அழிஞ்சு போகிறது கடவுளுக்கு விருப்பம் இல்லை. உங்களோட வாழ்க்கை ஆசீர்வாதம் இருக்கணும், நிம்மதியாக இருக்கும். மகன், இந்த வாழ்க்கை மேலே கடவுளுக்கு ஒரு பெரிய நோக்கம் இல்லை. இந்த வாழ்க்கை மரணத்தை நோக்கி போய் கொண்டிருக்கோம். இந்த வாழ்க்கை, இந்த சரீரத்தை, உள்ள வாழ்க்கையை பிசாசு அழிச்சு கொண்டிருக்கான். வாழ்க்கை ஏசப்பா பொக்குகளோட வாழ்க்கை சொல்லிட்டேன். மகனாப்பா ஜெபம் பண்ணிடுவோமா? ஆண்டவரே அப்பா, இந்த பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே, பாரத்தோடு அவர்களோடு இந்த பிள்ளைகள் இருக்கிற நான் பார்க்கிறேன். ஆண்டவரே அப்பா, இந்த தாயாருடைய கண்ணீரை நீங்கள் காண்கிறீங்க. இந்த ராத்திரி வேளையில் இந்த கண்ணீரனை துடைக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். என் மகனை குறித்து, மகனுடைய பாவ அடிமைத்தனத்தை குறித்து தாய் கலங்குகிறதை நீங்கள் பார்க்குறீங்க. ஆண்டவரே, இந்த நாளோடு இந்த பிள்ளையுடைய வாழ்க்கை செழிக்கட்டும். இந்த நாளோடு இந்த பிள்ளையுடைய வாழ்க்கைக்கு வேதனைகள் மறையட்டும். இந்த பிள்ளையுடைய குடும்பங்கள் இந்த ரோட்டிலே அழித்து போடுகிறோம். எல்லா பாவ அடிமைத்தனங்கள் இயேசுவின் நாமத்தில் முறிக்கப்படட்டும். சந்தோஷமும் சுகவாழ்வும் துளிர்க்கட்டும். அன்பையும் சந்தோஷத்தை நம்பிக்கை ඔවුන්ගේ ජීවිත වෙනස් වෙන්න ඕන. කෑමක වෙනස් කරන්නේ නැහනේ. ඒ සමග ඔයගොල්ලන්ට අදවතට එන්න ඕන. ඒක තමයි අපි ආරම්භ. දේශ වෙලා බර උසල්ලනවා සියල්ලනි නුඹලා මාවිත කරilla කියලා දේශාංශ බයිබලයේ කියනවා. මාර්ගයේද සත්‍යයේද ජීවනයේද මම වෙමි. අගේ මිස කිසිවෙක් මාගේ පියාණන්ට පැමිණෙන්නේ නැත කියලා බයිබලයේ පවසා තියෙනවා. ඒ නිසා අපි අපේ පාපයට තියෙන එකම ගැරවීම දේශාංශගේ ලේ පමණයි. මේ දේශාංශයේ ලේ වලින් තොර ගැරවීමක් නැහැ. දේශාංශයේ ආරම්භ නෙමෙයි. දේශාංශයේ ජීවමාන දිව්‍යන් වහන්සේ ජීවමාන සත්‍ය. Amen. Amen.